கேபின் க்ரூ அண்ட் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் ஸ்டேட் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு ஸ்டேட் போகிற ஒரு நேச்சர் ஆஃப் ஜாப். சேலரி மினிமம் ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஃப்ளை பண்ணாங்கன்னா மினிமம் சேலரி 1 lakh. சென்னை அமிர்தாவில் we have a specialized course for cabin crew and ground operations management which is a diploma course. இது ஒரு வருஷம் கோர்ஸ் இருக்கு. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில டிகிரி முடிச்சுட்டு இங்க வந்து இந்த 1 year கோர்ஸ் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த 1 year கோர்ஸ் முடிச்சுட்டு they can apply in cabin crew for both domestic and international operations. நம்ம ஃப்ளைட்ல ஏறிட்டோம்னா உள்ள போய் நம்ம சீட்ல ஆக்கிபை பண்றோம். ஓகே, அந்த ஏர்கிராஃப்ட் கேபின்குள்ள நம்மளுக்காக ஒரு அசிஸ்டன்ஸ் இன்கேஸ் ஃப்ளைட்டில் வந்து மிட் ஏரில் எனி கைண்ட் ஆஃப் அசிஸ்டன்ஸ் எமர்ஜென்சியோ சரி அண்ட் நம்மளுக்கு தேவையான ஒரு ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாமே யார் பார்க்குறாங்கன்னா கேபின் க்ரூ. டிப்ளமா இன் கேபின் க்ரூ மேனேஜ்மெண்ட் ஒரு 1 year கோர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த கோர்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ வாண்ட்ஸ் டு பிகம் அ கேபின் க்ரூ, இது வந்து ஸ்பெசிஃபிக்காக மேல் அண்ட் ஃபீமேல் கிடையாது, போத் கேன் அப்ளை ஃபார் திஸ் கைண்ட் ஆஃப் ஜாப். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஜாப் பார்த்தீங்கன்னா இட் இஸ் இன்வால்விங் ஃப்ளைங். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட், ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு ஸ்டேட் போகிற ஒரு நேச்சர் ஆஃப் ஜாப். இந்த ஒரு ஜாப் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கோப் இருக்குது அண்ட் ஒன்லி 10% ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஏபிள் டு கெட் இன் டு திஸ் கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ். ஸோ எங்ககிட்ட இருக்கிற இந்த கேபின் க்ரூ மேனேஜ்மெண்ட் கோர்ஸால் நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா சேலரி மினிமம் ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஐம் டெல்லிங் அபவுட் இன் இந்தியா 35,000 is the minimum fixed salary for the base. அது போக நம்ம எவ்வளோ ஃப்ளை பண்ணுறோமோ இந்த சேலரி வந்து 1 lakhலேருந்து 1,25,000 per month ஒரு கேபின் க்ரூவோட சேலரி. இதே கேபின் க்ரூ இன்டர்நேஷ்னல் ஃப்ளை பண்ணாங்கன்னா மினிமம் சேலரி 1 lakhலேருந்து 1,50,000 150 வரணும் ஏர்ன் பண்ணுற ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. ஸோ those who are interested they can apply and enroll in the cabin crew management syllabus.